ஹாய் ஆல், வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பள்ளிப்பாளையம் சிக்கனோட ரெசிபி. ஸோ இது ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு நான் சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. ஸோ வரமிளகாயை நம்ம சீடு எடுத்து நிறையா கிள்ளி வச்சுக்கலாம். ஏன்னா காரத்துக்கு நம்ம இங்கே வரமிளகா மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி தேங்காயை அந்த ப்ரௌன் போர்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக க்யூபாக நம்ம இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் கொஞ்சம் தேவையான அளவு ஆயில் ஊற்றிட்டு அதில் கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாங்க. சோம்பு போட்டுட்டு இது எல்லாமே பொரிஞ்சு நல்லா வர வரைக்கும் வணக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்ந்து கலந்து நல்லா வணங்கி வந்துருச்சு. ஸோ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வரமிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டோங்க. வரமிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா இதையும் கிளறி விட்டுட்டு அந்த ஒரு ரோஸஸ் ஸ்மெல் வருங்க. அதுக்கப்புறம் இதுலேயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா இதோட ஸ்மெல்லு போகிற வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நம்ம இதை வணக்கிக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க குட்டியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம நல்லா வணக்கிக்கலாங்க. ஸோ இது வணங்குறதுக்குள்ளே நம்ம இதில் உப்பும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இது மட்டும் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. ஸோ காரத்துக்கு வரமிளகா, உப்பு, மஞ்சத்தூள்னால் வேறு எந்த மசாலாவும் நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறதில்ல. இதில் இப்போ இதில் நான் கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவு நான் உப்பும் இதில் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஸோ இது நல்லா வணக்கி விட்டுட்டு இது கூட நம்ம வச்சுருக்க சிக்கன் தான் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் இங்கே கழுவி மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க சிக்கனை. ஸோ நான் இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதில் நான் கொஞ்சம் போனும் சேர்த்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் போன்லெஸ் வேணும்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் ஸ்டில் போன் கூட இந்த சிக்கன் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சிக்கனில் மேலே ஒரு ஒயிட் லேயர் ஃபார்ம் ஆகும். லைக் நல்லா டாஸ் பண்ணிட்டு இருக்க நல்லா ஃபார்ம் ஆகுங்க. ஸோ அது வரைக்கும் இந்த மாதிரி மூடி வைக்காமல் நல்லா பரட்டிகிட்டே இருக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கிறப்போ நம்ம வந்துட்டு அதை மூடி வச்சு நார்மல் ஃப்ளேமில் வச்சு நம்ம அதை வேக வச்சுக்கலாங்க. இப்போது அதோட தண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம இந்த தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணுறப்போ நம்ம அந்த ஜூஸும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காயிலலாம் அப்சர்வ் ஆகிருங்க. ஸோ இதோட டேஸ்ட் வந்துட்டு இதில் என்ஹான்ஸ் பண்ணி நல்லா தெரியும். இப்போ நம்ம அதை கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமில் நல்லா மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக விட்டுடலாங்க. எனக்கு இந்த சிக்கன் கொஞ்சம் நல்லாவே தண்ணி விட்டுச்சு. உங்களுக்கு தண்ணி விடலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் தண்ணி தெளித்து வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அந்த சிக்கனில் இருக்கிற ஜூஸே வெளியெலாம் வந்து நம்ம நல்லா பெசர்ன மாதிரி வந்துடுச்சு. ஸோ நம்ம சிக்கன் வெந்துருச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி. ஸோ இது நீங்கள் சாப்பாடு கூட வச்சு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். என்ஜாய். டேக் கேர். பாய்.